ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வீக்கெண்ட் எங்கேயாச்சும் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்போ 2020 லேக் அப்படின்னு ஒன்று இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தம்பி சொல்லியிருக்கான். அங்கே தான் போகிற பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே போகிறது எப்படி இருக்குது, அந்த இடம் எப்படி என்ஜாய் பண்ணுறோம், சாப்பாடெல்லாம் நாங்களே வச்சுருக்கோம், ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நம்ம யூஸ்வலாக சவுதியில் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி இங்கே ஒரு ஃபஸ்ட்டு பிளான். ஸோ எப்படி பண்ணுறோம் என்னங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிசான் எக்ஸ்ட்ரெயில் இந்த வண்டியில் தான் போக போகிறோம். ஸோ வண்டியில் ஆல்ரெடி ஹயான் இருக்கார். அவருக்காக பின்னாடி தூங்குறதுக்கு ஒரு அழகான ஒரு பெட்டு ரெடி பண்ணியிருக்கு. ஹயான் சே ஹாய். ஸோ ஹயான் ஜாலியாக இங்கே தூங்கிட்டே வந்துடுவார். வெயிலுக்கு அங்கே குழந்தையோடு இருக்கிறதுக்கு கொடை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இங்கே இவரும் வந்துட்டார். ஹசீனியா சீரும் அவங்க அம்மா வந்துட்டுருக்காங்க. அவங்க அம்மா வந்திருக்காங்க இங்கே துபாய்க்கு. ஹாய் சொல்லுங்கள். கிளம்புறதுக்கு முன்னாடி டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போகலான்ட்டு வந்திருக்கோம். இங்கே யூஸ்வலாக நாங்கள் ஒரு கடையில் கரெக்ட் டைம்னு ஒரு கடை இருக்கும். அங்கே தான் நாங்கள் கரெக்ட் சாய் குடிப்போம். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். கரெக்ட் சாய் குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியது தான். चाय एक चाय में शक्कर कम में एक ब्लैक कॉफी विदाउट शुगर. ஹாய். ஃப்ரீ है की ஹாய் சொல்லிருப்பேன் நீ. हाय. எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய். கிளம்பியாச்சு. ஸோ இப்போ ரோடெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. போகிற வழி, ஸோ வியூஸ் எப்படி இருக்குது, போகிற இடம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். சைக்கிள்லாம் சும்மா சின்ன சைக்கிள் மேலே வச்சிருக்காங்க ரவுண்டை போட்டா. சைக்கிள் ரவுண்டு போட்டு. ஓகே, ஏன்னா சவுதியிலேயே சைக்கிள் ரவுண்டு போட்டுருக்கு. பெரிய சைக்கிள் ஒன்று இருக்கும். எதுக்கு இது பேர் வச்சிருக்காங்கன்னா, இங்க இருந்து ஒரு சைக்கிள் ட்ராக் ஒன்று ஆரம்பிக்கும். ஓகே, இங்க இருந்து ஒரு கிட்டத்தட்ட 30-40 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெச் தான். இங்க இருந்து அப்படியே சைக்கிள் ஓட்டிட்டே போவானுங்க. சரி சரி. இங்க வண்டியில இது வரைக்கும் வந்துட்டு இங்க இருந்து சைக்கிள் ஓட்டுவானுங்க. இது ட்ராக், அது பார்க் பண்ணிடுவாங்க. சொல்லுங்க, எல்லாம் நாளைக்கு ஒரிஜினல் சைக்கிள். அதான் இந்த சைக்கிள் பிரைஸ் 18,000 to 12,000 கிராம்ஸ் வருது. அடேங்கப்பா, 4 லட்ச ரூபா 4.5 லட்ச ரூபாயா? அடேங்கப்பா. சரி சரி, பரவாயில்லைங்க. சைக்கிள் ஓட்டி கூட உடம்பு குறைக்கலாம் போல. அதுக்கு வளைஞ்சாதான் நான் அங்கேயே குறைச்சிருவேன். இப்போ நம்ம போகிற இடத்துலலாம் ஹரன் பார்க்கலாம், முயல் பார்க்கலாம். அரேபியன் ஓரிக்ஸ் இருக்குல்ல? என்னது? அரேபியன் ஓரிக்ஸ். ஆமா, அது பார்க்கலாம். ரவுண்ட் போட்ல இவ்வளோ அழகா மரம், பச்சை பசேல்னு புல்வெளிகள் ஆரம்பமாகிறது. ஓ இதான் அப்போ என்னப்பா அது கூத்ரா லேக்கு, ஓரிக்ஸ் பிளாட்ஃபார்ம், எக்ஸ்போ லேக்கு. எக்ஸ்போ லேக். ஓ இதுமே ஆஃப் ரோடா இருக்குமா ஃபுல்லா? ஆமா. गड़ंग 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 गड़ंग. हां, आपने ती बारिश पड़ के से अच्छा रंगा सका है. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்லி ஆஃப் ரோடு தான். ரோடு ஃபுல்லாக மண் ரோடு தான். அண்டு எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா இருந்துச்சு. ஒரு பர்டிகுலர் ஸ்பீடுக்கு மேலே எங்களால் அப்படியே போக முடியாது. 20 கிலோமீட்டர் தான் ஸ்பீடு. அண்ட் அங்கங்கே மழை பெஞ்சிருந்துச்சு முன்னாடி நாள். சிட்டி ஃபுல்லாக பயங்கரமாக தண்ணி அது இதுன்னு இருந்துச்சு. இந்த இடமும் பார்த்திங்கன்னா நிறைய இடம் நனைஞ்சி சேரும் சகதியுமாக இருந்துச்சு. பட்டு ட்ராவல் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸ்பீடு பார்த்திங்க அப்படின்னா 20 கிலோமீட்டர் தான், அதுக்கு மேலே போக முடியாது. ஸோ ஸ்லோவாக வண்டி அப்படியே போயிட்டே இருக்கும். ஃபாரஸ்ட் ஏரியா ரொம்ப ட்ரையாக நல்லா இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு 5 to 10 கிலோமீட்டர் உள்ள போயிட முடியாது. தான் உங்களுக்கு லேக் ப்ரெமிசஸ் வந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய இடங்கள் இந்த மாதிரி தான் சேரு சகதியாக இருந்துச்சு. நம்ம ஆல்டர்னேட் ரூட் மாதிரி சைடில் எடுத்து போகிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நான் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போகாதவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஊரில் கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணுங்கள். வீக்கெண்டில் ஃபேமிலியோட போகலாம். ஈவன் நைட் நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணலாம். டென்ட்ஸ் நிறைய ஆளுங்க அங்கே டென்ட்டு போட்டு ஸ்டே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நைட்டு நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது தான் இன்னும் நிறையா பேர் ரிட்டன் வந்துகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வீடியோவில் நீங்களே பார்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணக்கூடிய ஒரு இடம் தான். ஹைலி ரெக்கமெண்டட். இந்த வியூவெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். காருக்கு வெளியே வச்சு நான் எடுத்தேன். அழகாக வியூ பேக்கில் முன்னாடி அந்த சைடில் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக. தண்ணியில் நாங்கள் ட்ராவல் பண்ணுறதும் நல்லா இருந்துச்சு. நல்லா அந்த சவுண்டு.
ஃபுல்லாக இப்படி விட்டுருப்பா ஒரு சைடு வீட்டில் வர மாதிரி. சரி ஏற்று ஆல்ரெடி இதில் பேர். ஆனால் அந்த இடத்துல புல் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அப்போ டெப்த் எப்படின்னு தெரியல. க்ரௌடு கிளியர் இருந்துச்சு. வந்துரு இந்த கொஞ்சம் சருன்னு தெரியலாமா ரோடு. சாமி மழை வந்ததுனால டார்ச்சர் போய் இதெல்லாம் இந்த ரெண்டு பக்கம் வந்துருக்கவே மாட்டோம். இதெல்லாம் ஸ்மூத்தாக அழகாக போயிருந்துருக்கலாம். நாங்கள் போகும்போது பார்த்திங்க அப்படின்னா ஆஃப் ரோட்டில் சைக்கிளில் நிறைய பேர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக பேக்கேஜோட கோப்ரோ கேமராலாம் ஹெல்மெட்டில் இருக்குது பாருங்கள். அவங்க ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸுக்காக நிறையா பேர் இந்த மாதிரியும் ட்ராவல் பண்ணுறாங்க. நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கிளிஃப் மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இந்த இடம் கொஞ்சம் ஹைட்டாக. இந்த இடம் தான் வந்து வியூ பாயிண்ட் கொஞ்சம் தூரத்தில் வரும். அந்த வியூ பாயிண்ட்டையும் அழகாக அவங்க வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கே எதுவும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு என்டையர் லேக்கும் உங்களுக்கு வியூவபுளாக இருக்கும். ப்ளஸ் இந்த இடமும் வந்து ஃபுல் ட்ரையாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. காசிர் இப்படியே வாங்க. இந்த இடம் வந்து ஃபோட்டோ அண்ட் வீடியோ பாயிண்ட் மாதிரி. டாப்பில் இங்கே நின்று நம்ம வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கலாம். என்டையர் லேக் ப்ளஸ் இந்த ஏரியாவும் கவர் ஆகும். இந்த இடத்துலேருந்து அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா லேக், ஆர்டிஃபிஷியல் மேன்மேட் லேக்கு. இன்னும் டீட்டெயிலாக நம்ம அதை உள்ளே போய் பார்க்கலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரீயாக அப்படியே ஒரு வாக் பண்ண மாதிரி இருக்கும். இடம் எப்படி இருக்குது பாருங்கள் அழகாக. இந்த டெசர்ட்டில் இப்படி க்ரீனரியாக இருக்கிறது தான் ஆச்சரியமாக இருக்கு எனக்கு. நம்ம ஊர் மாதிரி. சாப்பிட உட்காந்தாச்சு. சீன் வாங்க சாப்பிடலாம். பிரியாணி சாப்பிடலாம் வாங்கோ. போ நீ நீ வழி காட்டிக்கிட்டே போ. ஏய் பையன் 10 எத்தனைப்பா? ஏய் என்னப்பா இது பயமா இருக்குது. வாங்க வாங்க ஆண்டி, 2 பேர் கையும் பிடிச்சிட்டு அப்படியே வாங்க.
उधर ही चल जाना थोड़ा सा देखिए रास्ता है कि இது நடந்து போற தம்பா நல்லா இருக்கு சீரா जा கொஞ்சம் மீட் ஐயோ வழுக்குது ஏப்பா ஏய் வழுக்குதுப்பா எனக்கு உங்க அம்மாவை கூட்டிட்டு போலான்னு பார்த்தா காப்பாத்த வந்த இடத்துல என்னை காப்பாத்த போல இருக்கு जल्दी चाबी नहीं डरना को இதுதான் கொண்டு வந்து இவங்கள தான் நான் கூட்டி போறேன்னு கையை பிடிச்சேன் இப்போ இவங்க தான் என்னையும் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க இதெல்லாம் ஃப்ரெஷ் மீட் நல்லா இருக்குல்ல இங்க நீங்க வந்த டென்ட் மறந்துறீங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்க நீங்க வந்த டென்ட் மறந்துறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ் அங்க ரெட் போட்டில் ஆப்பிரிக்க இருக்கு பாருங்க அதோட ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னன்னா அது யாராவது தாக்க வரும்போது அப்படியே தண்ணிக்குள்ளே மறைஞ்சிடும் அதோ அங்க தெரியுது பாருங்க உள்ள போயிடுச்சா வெளியே வந்துச்சு இப்ப பார்க்க போனா நம்ம அந்த ஃபவுண்டைன் அங்க இருக்கிற கல்லு மேல நடந்து போக போறோமா எந்த அளவுக்கு நடக்க போறோம்னு தெரியல பாப்போம் யூரேஷியன் ஹூப் இருக்காங்க என்ன இருக்கு யூரேஷியன் ஹூப் ஓஹோ யூரேஷியன் எதுக்கு வச்சிருக்காங்கன்னா அது யூரோப்லயும் இருக்கும் ஏசியாலயும் இருக்கும் ஓஹோ யூரோப் ஹாஃப் ஏசியா சோ யூரோஷியா இப்போதான் இப்போ ரியல் என்ஜாய்மெண்ட் ஆரம்பிக்க போகுது இதோ கல்லு மேல நடக்க போறோம் நான் வரலப்பா நான் திருப்பி சுத்தி தண்ணியிலே வந்தேன் பயப்படாதீங்க ஃப்ரெண்ட் இருக்கு அது என்னன்னா இந்த வாட்டரோட கலர் சேஞ்ச் பண்றது ஒரு பிளான்ட் அது மோஸ்ட்லி ரெட் சீல இருக்கும் ஆனா இப்போ பாத்தீங்கன்னா எக்ஸ்போ லேக்லயும் இருக்கு வாட்டர் எல்லா இடத்துலயும் இருக்கும் அது இதெல்லாம் மெமரி அங்க போலாம் வரேன் மீன் இருக்கு ஃப்ரெண்ட் அங்க பாருங்க ஃப்ரெண்ட் ஒரு பெருசா ஒரு 2 மீட்டர் டெக்கோரா ஒரு 2 மீட்டர் மீன் ஆகுது அங்க அங்க மீட் இருக்கு வருது இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அதுக்கப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அங்கிளுக்கு ஒரு கோல்டு பிளாக் வாங்கி கொடுங்க பெல் பட்டனும் மறக்காம அனுப்பிடுங்க இது ஏ சைடுல இருந்தது ஒரு கருத்து தேங்க்யூ ஐயோ அந்த கிராமோ क्या हुआ இது ஒயிட் அதுக்கப்புறம் கொஞ்சமா ப்ளூ டேய் இது செம்மையா இருக்கு பாருங்க இந்த கலர் செம்ம கலர் எங்க இருங்க நம்ம அங்க இருந்து கடந்து வந்த பாதையை பார்ப்போம் अस्सलाम वालेकुम क्या हाल है अल्हम्दुलिल्लाह अरे इतने मच्छी है इधर हाँ अच्छा இங்க பாருங்க फ्रेंड्स நிறைய மீன் இருக்கு அங்க பாருங்க फ्रेंड्स ஒரு பெருசா ஒரு மான் மாட்டிருக்கு மூணாவது வருது அங்க ஒண்ணு மான் இந்த மான் பக்கம் வந்த மான் இந்த மான் இந்த டைம்ல தான் எல்லாம் ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காங்க நாங்க வரும்போது நெக்ஸ்ட் வீடியோல நாமளும் அநேகமா அதான் பண்ண போறோம்னு நினைக்கிறேன் चांग जक चांग
போல உடம்பு இது